ஹாய் மை ஃபேமிலி, நம்ம முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் கடுகு போட்டு தாளித்து விட்டுக்கிட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான உப்பு, கீரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அது எண்ணெயோட கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி எடுத்துக்கிட்டு முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை. இந்த கீரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.